இப்போ இதோட கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிரேக்கர்லேருந்து ஒரு பேஸ் எடுத்து வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு வந்து இன்புட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இன்புட் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட அவுட்டை எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக டைமரோட நம்பர் 3 காமன் பாயிண்டில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. தெர்மோஸ்டாட்லேருந்து ஒரு வயர் எடுத்துகிட்டு வந்து அவுட்டை எடுத்துகிட்டு வந்து டைமரோட நம்பர் 3ல் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து டைமரோட நம்பர் 4 இது வந்து என்சி நம்பர் 4லேருந்து ஒரு வயர் எடுத்துகிட்டு வந்து கம்ப்ரஸரோட பிடிசி ரிலேல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த கம்ப்ரஸருக்கு வந்து அடுத்ததாக வந்து இந்த கம்ப்ரஸருக்கு நியூட்ரல் பார்த்தீங்கன்னா பிரேக்கர்லேருந்து ஒரு நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக வந்து ஓவர்லோடு ரிலேல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து இந்த டைமரோட நம்பர் 2 அதுலேருந்து ஒரு வயர் எடுத்துகிட்டு வந்து நம்பர் 2லேருந்து ஒரு வயர் எடுத்துகிட்டு வந்து பயமெட்டல் தெர்மோஸ்டாட்டோட இன்புட்டில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. இன்புட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதோட அவுட் எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக ஹீட்டரோட காயிலில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஹீட்டரோட காயிலில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து பிரேக்கர்லேருந்து ஒரு நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து தெர்மல் பியூஸில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. தெர்மல் பியூஸ்லேருந்து ஒரு அவுட் எடுத்துகிட்டு வந்து ஹீட்டரோட அடுத்த எண்டில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. இது வந்து நியூட்ரலு, இது வந்து பேஸ் இங்கே கிடைக்கும். ஒரு சைடு வந்து பேஸு, ஒரு சைடு நியூட்ரல் கிடைக்கும். இந்த எவாப்ரேட்டர் ஃபேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் இந்த டைமரோட நம்பர் 4லேயே கனெக்ட் பண்ணிக்கிங்க. நியூட்ரலை வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிங்க. கம்ப்ரஸர் வந்து கட் ஆஃப் ஆகும்போது ஃபேனும் வந்து ஆஃப் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. கம்ப்ரஸர் வந்து எப்போ ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகுதோ அந்த நேரத்தில் வந்து ஃபேனும் வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகும். அதுக்காக வந்து ரெண்டையும் பேரல் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த டோர்ச்சிக்கு வந்து ஒரு பேஸ் வந்து இன்புட் கொடுத்துட்டு அதோட அவுட் எடுத்துட்டு வந்து டைரெக்டாக பல்பில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த லேம்போட நியூட்ரலை வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிங்க பிரேக்கரில். இந்த டோர்ச்சிச்சு வந்து டோர்ச்சிச்சு வந்து பேஸ் சீரீஸாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க லேம்புக்கு. கம்ப்ரஸர் வந்து கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது பிடிசி ரிலே வந்து டெஸ்ட் பண்ணணும். பிடிசி ரிலேல வந்து ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா அந்த கம்ப்ரஸர் ஒர்க் ஆகாது. அதே மாதிரி ஓவர்லோடு ஓஎல்பி டேமேஜ் ஆனாலும் ஒர்க் ஆகாது. இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு மல்டிமீட்டர் வச்சு கண்டினியூட்டி அல்லது ரெசிஸ்டன்ஸ் வெளியே பார்க்கலாம். நல்லா இருக்குது, பிடிசி ரிலே ரெண்டுமே நல்லா இருக்குது. கம்ப்ரஸர் ஓடலைன்னா திரும்பி நீங்கள் வந்து தெர்மோஸ்டாட்டை வந்து செக்அப் பண்ணணும். தெர்மோஸ்டாட்டை வந்து மல்டிமீட்டரை வச்சு நார்மல் என்சியில் இருக்கான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்சியில் இருக்குது. இப்போ வந்து பிடிசி ரிலே நல்லா இருக்கு, ஓஎல்பி நல்லா இருக்கு, தெர்மோஸ்டாட் நல்லா இருக்கு. அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து பார்க்க வேண்டியது வந்து கம்ப்ரஸர். இந்த கம்ப்ரஸரோட வைண்டிங்கை வந்து நீங்கள் செக்அப் பண்ணணும். மல்டிமீட்டரை வச்சு ரெசிஸ்டன்ஸ் வெளியே பார்க்கணும். ஹீட்ரு வந்து டீப்ராஸ் ஆகலைன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டைமரை டெஸ்ட் பண்ணணும். டைமரோட மேனுவலாக வந்து ரொட்டேஷன் பண்ணிவிட்டு பவர் இங்கே வருதான்னு பார்க்கணும். அடுத்து வந்து பயோமெட்டல் வந்து ஒர்க் ஆகுதான்னு பார்க்கணும். இந்த பயோமெட்டல் நல்லா ஒர்க் ஆகுது, டைமர் நல்லா இருக்குதுன்னா அடுத்து வந்து ஹீட்டரை வந்து டெஸ்ட் பண்ணணும். ஹீட்டரை வந்து மல்டிமீட்டரை வச்சு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்துச்சுன்னா ஹீட்ரு ஓகே, ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வரலைன்னா ஹீட்டர் வந்து டேமேஜ். அடுத்ததாக வந்து இந்த தெர்மல் பீஸ் போயிருச்சுனாலும் ஹீட்டர் ஒர்க் ஆகாது. இந்த தெர்மல் பீஸ் வந்து ஏதாச்சும் டேமேஜ் இருந்துச்சுனாலும் ஹீட்டர் ஒர்க் ஆகாது. இந்த தெர்மல் பீஸ் வந்து நார்மலாக என்சியில் தான் இருக்கும். இந்த பயோமெட்டல் வந்து நார்மல் ஓப்பனில் தான் இருக்கும். எப்போ -5 டிகிரி வருதோ அப்போ தான் இது என்சி ஆகும். இந்த லைட் ஒர்க் ஆகலைன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டோர் சுவிட்சை வந்தால் நீங்கள் செக்அப் பண்ணணும். டோர் சுவிட்ச் ஒர்க் ஆகலைன்னா இந்த லைட் ஒர்க் ஆகாது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. வந்து உங்களுக்கு புரியலைன்னா நான் லிங்க்ல வந்து டிராயிங் கொடுக்குறேன், வேணா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.
இந்த டைமரோட கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த செப்பரேட்டாக ஒரு டெர்மினல் இருக்குல்ல, இதான் நம்பர் 1, இதுதான் நியூட்ரல் கனெக்ட் பண்ணணும் நீங்கள். நம்பர் 3ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 வந்து காமனு, நம்பர் 4 வந்து என்சி, நம்பர் 2 வந்து நார்மல் ஓப்பனில் இருக்கும். சென்டரில் வந்து பேஸ் கனெக்ட் பண்ணணும். அப்போ அந்த 8 மணி நேரம் வந்து நம்பர் 4ல் வந்து இங்கே சிக்னல் கனெக்ட் பண்ண உடனே இந்த டைமர் வந்து ஒர்க் ஆகும். இந்த டைமர் ஒர்க் ஆன உடனே நம்பர் 4க்கு வந்து கம்ப்ரஸருக்கு சிக்னல் போகும். ஒரு 8 மணி நேரம் கம்ப்ரஸர் ஓடி முடிச்ச பிறகு அடுத்து வந்து சேஞ்ச் ஓவர் ஆகும். நம்பர் 2வது டெர்மினலுக்கு வந்து சேஞ்ச் ஓவர் ஆகும் ஹீட்டருக்கு. இது வந்து டிப்ளாஸ் டைமர். இது 8 மணி நேரம் வந்து கம்ப்ரஸர் ஒர்க் ஆகும், ஒரு அரை மணி நேரம் வந்து ஹீட்டர் வந்து ஒர்க் ஆகும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.